ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மயில் வித் கிச்சனில் இன்றைக்கி நம்ம நல்ல காரசாரமான பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 2 கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வணங்கட்டுங்க. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடுங்க. அது கூட 1/2 கிலோ அளவுக்கு சிக்கனையும் மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சிக்கன் நல்லா பாருங்கள், இந்த மாதிரி சுருண்டு வரட்டும். இது கூட ஒரு 15 காஞ்சி மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது சிக்கனுக்கு தேவையான கல்லுப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா அதையும் கிளறி விட்டுடுங்க. இப்போது சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுடுங்க. தண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. சிக்கன் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் ரொம்ப ட்ரை ஆகி சிக்கன் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. நல்லா காரசாரமான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி. நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.